ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மீடியா டாக்ஸ். நான் உங்கள் மோனிகா. ஸோ எல்லா இடங்கள்லையுமே மேக்ஸிமம் வந்து மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. ஸோ எஸ்பெஷலாக சென்னையில் வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ சென்னையில் வாழ்கிற பீப்புள் ரொம்பவே சேஃபாக இருங்க. ஸோ தண்ணி நீங்கள் நடந்து போகும்போதாக இருந்தாலும் சரி, பைக்கில் போகும்போதாக இருந்தாலும் சரி, பார்த்து கவனமாக போங்க. ஏன்னா அந்த இடத்துல பள்ளம் இருக்கா குழி இருக்கா எதுவுமே தெரியவே தெரியாது. ஸோ அந்த தண்ணியில் ஒயர் அறுந்து விழுந்தால் கூட தெரியாது. ஸோ மேக்ஸிமம் வந்து வெளில போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. எதாக இருந்தாலும் முன்னாடியே வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்னும் 2-3 நாளைக்கு வந்து மழை இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த சைடில் ஃபுல்லாகவே. ஸோ அது ஃபோட்டோலாம் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவ்வளோ தண்ணி, இப்போவே இவ்வளோ தண்ணி நிற்கிது. ஓஎம்ஆர் சைடில் நிறையா இருக்கும் போல் தண்ணி. அந்த ரோட் ஃபுல்லாக கார் மிதக்கிறது எல்லாமே தெரியுது. அது மட்டும் இல்லை, வெஹிக்கல்ஸில் போகிறவங்க பார்த்து கொஞ்சம் ஒரு பொறுமையாகவே போங்க. ஏன்னா பக்கத்தில் நடந்து போகிறவங்க மேலே சேர்த்துலாம் வாரி அடிக்காமல் பொறுமையாக ஓட்டணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு வேண்டுகோளும் கூட. ஸோ பி சேஃப். உங்கள் வீட்டில் இருக்கவங்க பெரியவங்களும் பத்திரமா பார்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து இந்த வீக் ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நேற்றுலேருந்து மழை பெஞ்சிட்டு தான் இருக்கும் போல் இன்றைக்கும் பெய்யுதுன்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு தான் 16th தான் ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப சேஃபாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் சேஃபான பிளேஸில் வந்து ஸ்டே பண்ணுங்கள். பீச் சைடில் இருக்க பீப்புள்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் கவனமாகவே சேஃபாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.